அப்புறம் சாருக்கு கோழிக்கறி வைக்க தெரியும், சிக்கன் பிரியாணி செய்ய தெரியும், மட்டன் பிரியாணி செய்ய தெரியும், ப்ரான் செய்ய தெரியும், தோசை, சட்னி, சாம்பார் கூட தெரியும்ல. ஆனா ஒரு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம போனா என்ன கொடுக்கணும் தெரியுமா? ஒரு தாய்க்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன சாப்பாடு பண்ணணும்னு தெரியுமா? நெல்லிக்காய், சுண்டக்காய், பீர்க்கங்காய், கொத்தவரங்காய், இல்ல கொள்ளு, இதெல்லாம் என்னன்னு தெரியுமா? இதுல வச்சு சமைக்க தெரியுமா உனக்கு? மாதவிடாயப்போ சாக்லேட் தேவையில்லை. அந்த டைம்ல என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு தெரியுமா? இதெல்லாம் தெரியாது. ஆனா லவ் பண்ண வந்துட்டீங்க. போய் முதல்ல கத்துக்கிட்டு வா.